ஹாய், வெல்கம் டு அமிர்தம்ராஜ் கிச்சன். நான் உங்கள் மிஸ்ஸஸ் பொன்ராஜ் கார்த்திக். நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா அவன்ல வச்சு சிக்கன் செய்ய போறோம். அதுக்கு இப்போ ஒரு முழு கோழியை அப்படியே வாங்கிட்டோம். அதுலேருந்து எலும்பை மட்டும் பிரித்து எடுத்துட்டு சதை எடுத்து அந்த லெக் பீஸை மட்டும் பாருங்க இந்த மாதிரி எடுத்துட்டு அதை கீரை போட்டு வச்சிட்டோம். பாருங்க இந்த மாதிரி எலும்பு இல்லாமல் வெறும் அந்த சதையை மட்டும் எடுத்து இந்த மாதிரி நம்ம கீரை போட்டு வச்சாச்சு. ஒரு பச்சை மிளகாய் எடுத்து நல்லா பொடி பொடியாக வெட்டி இதில் ஆட் பண்ணிக்கிறோம். இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறோம். இது கூடவே காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு போட்டுக்கலாம். இது கூடவே மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கெட்டி தயிராக இருக்கணும். இது கூடவே ஒரு 2 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஆட் பண்ணுறதுனால நல்லா கோட்டிங் கிடைக்கும். இது கூடயே நம்ம தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் சீரகமும் குருமிளகும் எடுத்து நல்லா மிக்சியில் பவுடர் பண்ணிட்டோம். இது கூட ஆட் பண்ணிடலாம். இது ஃபுல்லாக எல்லா பக்கம் கோட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த ஃபுல்லாக நம்ம அந்த வெட்டிக்கிற இடத்து அது கூடயே ஒரு பிஞ்ச் அளவுக்கு கலர் பொடி ஆட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக நம்ம எங்கெங்கே வெட்டி வச்சுருந்தோமோ அது எல்லா பக்கம் படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கணும். அது கூடயே ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லா பக்கம் நல்லா கோட் ஆகணும். ஓகே, ஃபுல்லாக நல்லா கோட் ஆயிடுச்சு. நீங்கள் இப்போ டேஸ்ட் பார்த்துட்டு கூட சால்ட் வேணால் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க நல்லா ஃபுல்லாக கலரு எல்லாம் மசாலா எல்லாமே ஃபுல்லாக கோட் ஆயிடுச்சு. ஓகே, சூப்பராக நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது அப்படியே ஒரு 1 ஹவர் ஊறட்டும். அப்புறமா எடுத்து நம்ம அவனில் வச்சுக்கலாம். இப்போ நம்மளுடைய சிக்கன் வந்து நல்லா 1 ஹவர் ஊறிடுச்சு. இப்போ நம்ம அவனில் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ அவனுடைய ட்ரே எடுத்துட்டு நம்ம அதில் சில்வர் ஷீட் போட்டுக்கலாம். இப்போ ஒவ்வொரு பீஸா எடுத்து அந்த ட்ரேல வச்சிடலாம். ஓகே, இப்போ எல்லாத்தையுமே ட்ரேல நல்லா அடுக்கி வச்சாச்சு. இப்போ அவனுக்குள்ள வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். அவன் ஆன் பண்ணியாச்சு. ஓகே, நம்ம அந்த ட்ரே எடுத்து அவனுக்குள்ள வச்சிடலாம். க்ளோஸ் பண்ணிடலாம் டோரு. இப்போ நம்ம 200 செல்சியஸ்ல வச்சிருக்கோம். ஒரு 15 மினிட்ஸ் குக் ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம வெளியே எடுத்து பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம அவன்ல வச்சது வந்து டைமிங் கரெக்டாக முடிஞ்சதுனால லைட் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிடுச்சு. நம்ம சிக்கனை வெளியே எடுத்து பார்த்துட்டு திருப்பி வச்சு திருப்பி ஒரு 10 செகண்ட் நம்ம அவனுக்குள்ள வைக்கணும். எடுத்துடலாம் இப்போ வெளியே. ஃபுல்லாக நல்லா குக் ஆயிடுச்சு. அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். நல்லா திருப்பியாச்சு. மறுபடியும் ஒரு 10 மினிட்ஸ் டைம் வச்சு குக் ஆகட்டும். வெயிட் பண்ணலாம். நல்லா சாஃப்டாக வெந்துருங்க. நம்மளது டைமிங் செட் பண்ணது முடிய போகுது. பாருங்க நல்லா குக் ஆயிடுச்சு. ஒரு சைடு ஆல்ரெடி குக் ஆயிடுச்சு. இன்னொரு சைடும் நம்ம வந்து ஒரு 10 மினிட்ஸ் குக் ஆக வச்சிருக்கோம். ஆக்சுவலாக நார்மலாகவே 2 பக்கம் வெந்து தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம மறுபடியும் வைக்கிறதுனால நல்லா சாஃப்ட்னஸ் கிடைக்கும். அதுக்காக இதுக்கப்புறம் நம்ம வெளியே எடுத்து மறுபடியும் ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ண போகிறோம். ஓகே, நம்மளது வந்து ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ ஓபன் பண்ணிக்கலாம். சிக்கன் வெளியே எடுத்துக்கலாம். சூப்பர். பாருங்க சூப்பரா வெந்துருச்சு. பாருங்க அப்படியே குத்துனா அப்படியே சாஃப்டா உள்ள போகுது. நல்லா கிறிஸ்பியா சாஃப்டாவும்
வெந்திருக்கு. ஓகே, அதுக்கப்புறம் நம்ம எடுத்து லைட்டாக அதை நெருப்பில் காமிச்சோம்னா அந்த ஸ்மோக்கி எஃபெக்ட் கிடைக்கும். ஸோ டேஸ்ட் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுக்காக நம்ம டைரெக்டாக அடுப்பில் காமிச்சுக்கிறோம். ஓகே, அடுத்த பக்கமும் அதே போல் நெருப்பில் காமிச்சுக்கலாம். நம்ம இந்த ஃபினிஷிங் இப்படி பண்ணுறதுனால அது ஒரு டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக கிடைக்கும். ஓகே, நம்மளுடைய அருமையான தந்தூரி சிக்கன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். இது அதை விட அருமையா இருக்கு. சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கு. நீங்க இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்க.